ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லியா லைஃப் ஸ்டைல் சேனல். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெட் கலரில் இருக்க சப்ஸ்கிரைப் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற நியூ வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க நண்டு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு கூட நம்ம வச்சு கொடுக்கலாம் நண்டு ரசம். இப்போ வந்து இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா, சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இப்போ அரைச்சாச்சு, அதாவது 1-2 அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நண்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன் மஞ்சத்தூள் போட்டு. இப்போ வந்து எப்படி ரசம் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு தக்காளி எடுத்துருக்கேன். அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் அந்த வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம நண்டு எடுத்து வச்சுருக்கிற நண்டு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் பாதி கிரேவி செய்யணுன்னா கூட இதில் வந்து கால் மட்டும் போட்டு கூட சூப் வச்சுக்கலாம். அது உங்களோட விருப்பம். இப்போ வந்து நண்டு வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றிடலாம். நம்ம மிளகு ஆட் பண்ணியிருக்கனால நான் வேறு எதுவும் ஆட் பண்ணல. தேவையான அளவு தண்ணி, நிறைய தண்ணியே ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வந்து கொதித்து வெந்து வரட்டும். நண்டு வேக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் மாறும் அதோட ஸ்கின்னு. அதை வந்து நமக்கு வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதை வச்சு பாருங்கள், நல்லா மாறிடுச்சு. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்கட்டும். மேலே வந்து கொத்தமல்லி இலைகளை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சுவையான நண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மழை காலத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி நண்டு ரசம் வச்சு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.